வெல்கம் பேக் யோகி தமிழ் ஃபேமிலிங்க. YTF எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்ன தமிழ் எங்கேயோ இருந்து விளாக் பண்ணுறேன்னு கேட்டால் ஆமாங்க, எங்கே வந்திருக்கேன்னா குமிழி தான் போகலான்னு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி நாங்கள் இன்னும் குமிழிக்கு 43 கிலோமீட்டர் தான் ஃபுல்லாகவே வந்துடுச்சு. சின்னமனூருக்கு 2 கிலோமீட்டர். சின்னமனூர் உள்ளே போயிட்டு ஒரு கோயில் இருக்குங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு திருப்பி அப்படியே குமிழி போகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் உத்தமபாளையத்தில் ஒரு கோயில் இருக்குங்க, ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம், போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து ஒரு 9 கிலோமீட்டர் தான் இருக்குது. நான் ஏன் இப்படி விளாக் பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி வீடியோ வந்து நான் எடுக்கலைங்க. ஸோ மைக் எதுவுமே நான் கொண்டு வரல. அர்ஜென்ட்டாக கிளம்பி வந்தனால கொஞ்சம் அர்ஜென்ட் ஆகிடுச்சுங்க. சரி ஓகே அப்படியே கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். பட் ஆனால் வர்றப்போ செம்ம ஃபண்ணுங்க. ஓகே YTF அது வந்து நான் இப்போயும் கன்டினியூ பண்ண முடியாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இது மவுண்ட்டு கொண்டே வரலைங்க. ஸோ நான் ஜஸ்ட் அப்படியே மொபைலை தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன். இன்னொன்று ஏன் விளாக் பண்ணலன்னு கேட்டால் அர்ஜென்ட் ஒன்று, இன்னொன்று இன்னும் எனக்கு மேப் வந்து தெரியாதுங்க. ஸோ வந்து ஒரே ஒரு மொபைல் தான் இருக்குது நம்ம மொபைலில், அதனால தான் இதில் மாட்டிட்டேங்க. ஸோ மேப் போட்டு மாட்டிட்டேன். இல்லைன்னா தான் இன்னொரு மொபைல் இருந்திருந்தால் நம்ம வேணால் இதில் விளாக் எடுத்துகிட்டு அதை வேணால் கீழே மேப் போட்டு மாட்டியிருக்கலாம். YTF புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. YTF ஃபேஸ் வந்து காட்டில் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு போட்டு அது மாதிரி இருக்கணும்னு மழை வேறு வர மாதிரி இருக்கும் YTF. ஆனால் இங்கிட்டு செம்ம பிளேஸுங்க. இன்னும் மேகமலைக்கு வரும் 35, குமிழிக்கு 40, அப்படியே பேசாமல் மேகமலை விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1:30 தாங்க ஆயிருக்கு. மேகமலை விட்டுடலாமான்னு ஒரு ஐடியா இருக்கேன். இருந்தாலும் சோலோவாக வந்திருக்குங்க, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அதான் யோசிக்கிறேன். ஒரு வேளை விளாக் பண்ணிட்டு வந்திருந்தாங்க கூட விட்டுருந்துருக்கலாம். சரி விளாக் எடுக்காமல் இப்படியே போய் என்ன பண்ணுறது. ஓகே, நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வந்து வர்றோம், மேகமலை வர்றோம் YTF. ஓகே YTF இப்போ போய் உள்ளே வந்து சின்னமனூர் உள்ளே போயிட்டு YTF அங்கேருந்து உத்தமபாளையம் போனோம் YTF. அங்கே போயிட்டுங்க அந்த கோயில் போயிட்டு கோயில் சம்திங்ஸ் நேம் வந்து நல்ல பேர் எனக்கு வந்து ஞாபகம் வர மாட்டேது. ஓகேங்க, நான் அந்த கோயிலில் போயிட்டு வந்து அப்படியே உங்களுக்கு வந்து கன்டினியூ பண்ணுறேன் YTF. நம்ம சொன்னலைங்க கோயில் தெரியல அப்படின்னு பார்த்துட்டிங்க. காலதீஸ்வரர் கோயிலுங்க, உத்தமபாளையத்தில் இருக்குது, சிவன் கோயிலுங்க. அங்கே தான் நம்ம வந்து போகிறோம் YTF. அப்படியே அங்கே போயிட்டு உங்களுக்கு அப்படியே நான் கன்டினியூ பண்ணுறேன் YTF. ஓகேங்க YTF வந்தாச்சுங்க. வர்ற வழியில் ஒரு சின்ன ஃபண்ணுங்க. ஒரு SI சார் வந்து லிஃப்ட் கேட்டு வந்தாருங்க. அவர்கிட்ட ஒரு 10 கிலோமீட்டர் லிஃப்ட் கூப்பிட்டு வந்தோம். ஸோ ஓகே, முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அப்படின்னு. ஓகேப்பா சப்ஸ்கிரைப் பண்ண இப்படி பண்ணிட்டாருங்க. அவர் இந்த வீடியோவை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அவரை வீடியோவில் காட்டலான்னு பார்த்தேன். சரி எதுக்கு அங்கே அப்போதைக்கு எடுத்து மொபைல் எடுத்து இது காட்டிட்டு அப்படின்ட்டு விட்டுட்டுங்க. இதே விளாக் எடுத்துகிட்டு வந்து தான் காட்டிக்கலாம் YTF. இதாங்க கோயில். ஆக்சுவலாக இது நட சாத்தியிருக்கும், 4 மணிக்கு தான் திறக்கும்னாங்க. பரவாயில்ல YTF, நம்ம நேரத்துக்கு திறந்துருக்கு. இருங்க YTF, அப்படியே ஹெல்மெட் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டுங்க போகலாம் YTF. இப்போ காலிலேருந்து 120 கிலோமீட்டர் YTF. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து இந்த கோயிலுக்கு கரெக்டாக 120 கிலோமீட்டர் YTF. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி YTF கரெக்டாக. இருங்க ஃபேஸை காட்டுறேன் பாருங்கள் YTF. கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி YTF. இன்னொன்று என்னென்னா, இது வந்து எல்லோ கலர் டிஷர்ட் மாதிரி தெரியுதுங்களா, இது எல்லோ கலர் இல்லை YTF. இது வந்து ஆரஞ்சு கலர். ஆனால் வந்து ஐயோ எப்படி தெரியுங்களா, இது வந்து ஆரஞ்சு கலர். ஏன் வந்து எல்லோ கலரில், சாரி ஃபோனை திருப்பிட்டேன். இது வந்து ஆரஞ்சு கலர் YTF. ஆனால் வந்து எல்லோ கலரில் தெரியுதா, கேமராவில் எல்லோ கலரில் தெரியுதுங்க. ஆனால் திடீர்னு ஆரஞ்சு கலரில் தெரியும் YTF. இந்த ஆரஞ்சு கலர் ஓகே தப்பில்லை, இந்த கலர் நல்லா தான் இருக்குது. கேமரா ஏன் அப்படி காட்டுது, ஒருவேளை இந்த கலர் காட்டுறது தெரியலையா. ஓகே YTF உள்ளே போயிட்டுங்க. நமக்காக ஒரு டீ கடை இருக்கும் YTF. போய் அந்த கடை டீயை குடிச்சிட்டு, டீ காலையிலேருந்து ஒரு 2 டீ குடிச்சிட்டேன். ஆனால் வந்து டீ குடிக்கலாம் YTF, காலையிலேருந்து சாப்பிடல. டைம் வந்து பார்த்திங்கன்னா 2. போய் ஒரு டீயை குடிச்சிட்டு YTF அப்படியே உள்ளே போகலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேகமலை போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ போகிறப்பயே மேகமலை போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ டைம் கிடச்சுன்னா மேகமலை மேலே விட்டுறலாங்க ஒரு ரவுண்டு. இல்லை இப்போ ஆனால் வந்து அதையும் விளாக் எடுக்க முடியாதுங்க. இல்லை அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து மேகமலை கண்டிப்பாக வரலாம் YTF. ஓகேங்க, நான் உள்ளே போகிறப்ப அப்படியே கன்டினியூ பண்ணுறேங்க YTF. டீ வந்து குடிச்சாச்சுங்க. கேமரா எடுத்துகிட்டு போகலாமான்னு தெரில, நான் வாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். ஏதாவது திட்டினா என்னங்க YTF பண்ணுற பார்த்துக்கலாம். ஹெல்மெட் வேறு இருக்குது YTF, கொடுத்துட்டு போகணும். நம்ம ஸ்பேரோ பையன் வேறு அங்கே நிற்கணும், யாராவது இருந்தால் கொடுத்துட்டு போகலாங்க. அண்ணா அக்கா இந்த கொஞ்சம் வாங்கக்கா.
அவங்க யாருப்பான்னு நினைக்கிறேன். ஹெல்மெட்டு கொஞ்சம் வைங்க பாட்டி, வந்து வாங்கிக்கிறேன். சாமி கும்பிட்டு வந்து வாங்கிக்கிறீங்க. இங்கே வச்சுருட்டுங்களா? பார்த்துங்க பாட்டி, அது தூக்கிட்டு போகிறாங்க. ஓகே பாட்டி. ஓகேங்க பாட்டி. ஸ்வீட்டுங்க பாட்டி. YTF இப்போ தாங்க கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. வாவ். ஆஹா, ஆமாங்க, பூட்டி தாங்க இருக்குது. இது நான் உள்ளே இது திறந்தேனே, சரி திறந்துருக்காங்கன்னு நினச்சிட்டேங்க. இதுதான் உள்ள கோயில் போல். YTF பல்ப்பு வாங்கிட்டோமே. YTF பூட்டியிருக்காங்க. YTF பூட்டியிருக்காங்க. 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மணி வந்து 2. இன்னும் 2 மணி நேரம் வெயிட் பண்ணோம். YTF என்ன பண்ணலாம், போர் அடிக்குது. YTF மணி வந்து 3-4 ஆகுமா. அதை தான் அவர் சொல்லிட்டார். நானும் 2 தாட்டி 3 தாட்டி சொல்லிட்டேன். ஓகேங்க, நல்லா இருக்குது, உட்காருவோம், சூப்பராக இருக்கும் அப்படின்றாரு. உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. உள்ளே இன்னும் காம்பவுண்டு பெருசாக இருக்குது. உள்ளே வந்து நல்லா இருக்குன்னாங்க. நிறையா பேர் நல்லா இருக்குன்னாங்க. இங்கே ஏன் தமிழ் வந்தேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பர்சனல் காரணங்க. ஸோ வந்து இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு பர்சனல். ஸோ அதுக்காக தாங்க வந்தேன், வேறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு சொல்லக்கூடாது. YTF சொன்னாவே நமக்கு நடக்க மாட்டேதுங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம ரைடிங் போகிறோம், கண்டிப்பாக போகிறோம், கன்ஃபார்ம் போகிறோம், என்ன ஆனாலும் போகிறோம். YTF லேப்டாப் வந்து கிடைக்கலைங்க. இது என்ன பண்ணுறது தான் தெரில. சரி, கோப்ரோவில் வீடியோ எடுத்தே ஆகணும். ஒன்று இன்னொன்று வந்து லேப் வாங்கியே ஆகணும். கோப்ரோ இருக்குது, மைக் இருக்குது. மைக்கு வாங்கிட்டேன். மைக் வாங்கின விளாக் வந்து போடல. நான் அதையும் போடல. எதையுமே நான் சரி மொபைலில் என்ன போய் விளாக் எடுக்கிறது ஒரு மாதிரி ஆகுதுங்க YTF. அதனால தான் எடுக்க முடியல. இந்த வீடியோவில் இருந்து அடுத்து அப்படியே ஃபுல்லாக கன்டினியூட்டியாகவே வந்துடும். YTF மொபைல்லேயே விளாக் எடுத்துகிட்டு இன்னொரு 3 வீடியோஸ் வந்து மட்டும் வந்து இது மொபைலில் எடுத்துட்றேன். அப்படியே ஒரு கண்டினியூட்டியாக ஒரு 3 டேஸ் வந்து 3 வீடியோஸ் வந்து மொபைலில் வந்துடும். எடுத்துடலாம். அடுத்து இதுலேருந்து கோப்ரோ போயிடலாம். YTF மைக் வாங்கியாச்சு. லேப் மட்டும் வாங்கணும். YTF லேப் வந்து கம்பல்சரி இன்னும் 3 டேஸில் கண்டிப்பாக கடை வாங்கியாவது லேப்பை வாங்குகிறோம். வாங்கிட்டு கோப்ரோ வச்சு மஜாவாக ரைடு போகிறோம். YTF ஓகேங்க. ஒரு 2 ஹவர்ஸ் இருக்குது. YTF பேசாமல் படுத்துடலாமா இல்லை வெளியே எங்கேயாவது போகலாமான்னு இருக்கேன். ஓகே YTF பார்ப்போம். நான் உள்ளே போகிறப்ப ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கன்டினியூ பண்ணுறேன். ஏன் தமிழ் வீட்லேயே அந்த விளாகை கன்டினியூ பண்ணாமல் இங்கே வந்து இப்படி கன்டினியூ பண்ணுறேன் அப்படின்னா கை வலிக்குங்க. இங்கே வந்து ஏன் கன்டினியூ பண்ணுறேன்னா ஒரு மைண்ட் செட்டே இல்லைங்க. ஸோ மொபைலில் கன்டினியூ பண்ணிட்டு வர்றதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயிடுச்சு. கோப்ரோ வாங்கி வச்சும் கோப்ரோவில் எடுக்க முடியல அப்படிங்கிறதான் அப்படியே ரொம்ப ஃபீல் ஆகுது. YTF பார்த்துக்கலாங்க, எல்லாம் இருக்கிறதான். ஓகேங்க. ஓகே YTF நான் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் வந்து நான் அப்படியே உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் YTF, மஜா பண்ணிடலாம். ஓகே YTF என்ன திடீர்னு இப்படி கன்டினியூ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதை யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா தாங்க சொன்னாங்க. அக்கா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா, அந்த அக்கா ஸ்கூட்டியில் நிற்கிறாங்க அங்கே. அவங்க வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா, பாண்டிச்சேரி காம்படிஷன், இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் போகிறப்போ அவங்க வந்து வந்திருந்தாங்க. அக்கா வந்து தேனி மாவட்டம் தான், இங்கே தேனி தான். இங்கேருந்து வீடு வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நம்மளை பார்த்துனே வந்துட்டாங்கங்க. இந்த இருக்காங்களா, இதுதாங்க அக்கா. ஆமாம், 6 வரைக்கும் வந்துட்டு காலம் கூட நினைக்கலன்னா அது என்ன அர்த்தம்? செம்மையாக இருக்குங்க அக்கா, நல்லா இருக்கு. எனக்கு எதை குளிர்லேன்னா நான் குளிச்சிருவேன். ஆனால் துண்டு எதுவுமே இல்லையா? அப்படியே காலம். ஐயோ என் காலை வைக்க அக்கா குளிருதுக்கா. இல்லை குளிருது. ஜில்லுன்னு இருக்கு. காலை உள்ள வச்சிட்டேன். மேலே ஃபுல் படிக்கிட்டு ஃபுல்லாக வருமா? தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஏங்க செம்ம ஜில் அக்கா, மனசாட்சி திரு சொல்லுங்கள். ஜில்லுன்னு இல்லை, ஐஸ் மாதிரி இருக்குது. இதெல்லாம் குளிச்சுன்னா தண்ணி வந்துடும். உங்களுக்கு சர்வீஸு எனக்கு புதுசு இல்லை வந்தது இல்லையா? இதில் காலை வச்சு குளிச்சுன்னா நான் தண்ணி வந்துடும். YTF புறா இருக்குங்க. வாவ், இங்கே வந்து என்னென்னமோ விற்றுட்ருக்காங்க. வளையல், தோடு, அப்புறம் இந்த விளக்கு இதெல்லாம் விற்றுட்ருக்காங்க. ஒரு சிவன் அந்த லிங்கம் மாதிரி இருக்குங்க. விளக்கு சிவன் இதில் விளக்கு இருக்குது. அதை வேணால் போகிறப்ப வாங்கிட்டு போகலாம். YTF புறா பாருங்கண்ணே, வேறு மாதிரி. அக்கா இங்கே ரெகுலர் கஸ்டமர் போல் ஜாலியாக என்ன பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே போகிறோன்னா அக்கா வீட்டுக்கு தான் YTF போகிறோம். அங்கே போயிட்டு ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டு 1.5 ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு YTF
அப்படியே வரலாங்க. ப்ரோ வளர்ச்சிக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை அவர் பரவாயில்ல, நல்லா சொன்னார். சின்ன விஷயமா சொன்னாங்க. கரெக்டாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். இதே நம்ம அந்த நார்மல் வழியில் போகிற வழியில் போனால் இந்த கைலாச மலைக்கு போக முடியாதுல்ல ப்ரோ? போக மாட்டாங்க, யாரும் அருவிக்கு போக முடியாது நடந்து. மோஸ்ட்லி இது வந்து யாரும் போகாத ஒரு வழி. லோக்கல் ஆளுங்க மட்டும் போகிற வழி. லோக்கலாக அவங்க போகிற சித்தர்கள் அவங்க போகிறது. ஆமாம், ஆனால் அடிவாரத்துக்கு நம்ம நடந்து போயிருக்கோம். அப்போ நெக்ஸ்ட் வீக்கில் வர்றப்போ மேலே போக முடியும். மேலே போகலாம், அவங்க உதவி இல்லாமல் போடணும் பேசுது. அதான் ப்ரோ, நெக்ஸ்ட் வீக்கில் போகிறப்ப போயிடலாம். பாதையெல்லாம் நல்லா தான் ப்ரோ இருக்கு, ஆனால் லைட் என்ன பயமாக இருக்குது. ஆமாம், பன்னி இதெல்லாம் இருக்கும். நீங்கள் எனக்கு அந்த குரங்கை பார்த்தப்பயே எனக்கு நான் பயந்துட்டேன். ஐயோ கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா நம்ம இருக்கிற அதான் ஃபுல்லாக வந்து எல்லாமே காடு தான். இங்கே எல்லா உயிரினும் இருக்குல்ல ப்ரோ? யானை, புலி கூட வந்து ஒரு 3 புலி இருக்கான். புலி 3 புலியா? இங்கேருந்து குற்றாலம் தெரியுமா? ஆமாம் ஆமாம், குற்றாலம் வரைக்கும் ஒரே மலை தாங்க. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூரா? அது குற்றாலம் எல்லாமே ஒரே மலைங்க. இது ஃபுல்லாக அப்போ நம்மளை சுற்றி மலை மட்டும்தான் இருக்குது. ஆமாம், மலைக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். அடிவாரத்துக்கு போயிட்டுருக்கோம், மலை மேலே ஏறல. அப்போ இப்போ தான் அடிவாரத்துக்கு போகிறோம். ஓ, மலைக்குள்ளேயே கீழாலேயே போயிட்டுருக்கோம். ஆமாம், சஞ்சீவியிலேயே ஏறின்னு சொல்கிறாங்க. என்னது ப்ரோ? சஞ்சீவி மூலியம் இருக்காங்க. சஞ்சீவியா? ஆமாம் ஆமாம், சஞ்சீவி வேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் இங்கே இருக்குங்க. இருக்கா? ஆமாம், நான் செத்தவங்களையும் பழக்க வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், சஞ்சீவி வேர் செத்தவங்களையும் பழக்க வைப்பான். அந்த வேர் ஆனால் அது அவங்களுக்கு தெரியும்ல ப்ரோ? அங்கே இருந்தாங்களா சித்தர்கள், அவங்களுக்கு தெரியும்ல? வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க எனக்கு. கரெக்டு. ஏன்னா நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ப்ரோ பேர் நான் வரைக்கும் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? பேர் வந்து தாமஸ் ப்ரோங்க, நம்ம அக்காவோட ஃப்ரெண்டு. தொட்டிங்க. இது மோட்டர்லேருந்து வரல, மேலேருந்து அடிஞ்சு வர தண்ணி. ஓ, மேலேருந்து வடிஞ்சு வர்ற தண்ணி வந்து கீழே வருங்களா? ஃபுல்லாக ஊற்று மாதிரி போகுது. ஆக்சுவலாக YTF இந்த இடத்துக்கு வந்து மோஸ்ட்லி யாரும் வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே சுருளி வந்தால் ஃபால்ஸுக்கு தாங்க போவாங்க. சுருளி ஃபால்ஸ் தெரியுங்களா? மேலேருந்து வரும். அப்படியே நான் சடனாக ஒரு வீடியோ காமிச்சிட்டு திருப்பி இருந்தேன். அதுதான் சுருளி ஃபால்ஸ் போகிற வழி. இது வந்து நாங்கள் உள்ளே வர வழிங்க. இருங்க ஃப்ரெண்டில் காட்டுறேன். இந்த இடத்துக்கு வந்து மோஸ்ட்லி வந்து யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இங்கே லோக்கலில் இருக்கவங்க மட்டும்தான் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து பழசாயிருந்தால பூட்டிட்டாங்க. அது வந்து மேலே கோயில். முக்கோடிகள் மீனிங் தெரியல, ஆனால் ஏதோ தேவர்களுக்கு அரோரா. 30 முக்கோடி தேவர்களுக்கு அரோராவா? ஆமாங்க, 30 முக்கோடி தேவர்களுக்கு அரோரா. 40 பிரம்ம ரிஷிகளுக்கு அரோரா. பிரம்ம ரிஷி இந்த வார்த்தையெல்லாம் புதுசாக இருக்குது. 40,000 அதுதான் சொல்கிறாங்க. 40 இல்லை அந்த 40,000 ஓகே. அந்த ரிஷியர்கள் அது, அப்புறம் தேவர்கள் அப்படின்றது எதுவும் இதில் தேவர்கள்னால் நம்ம படைத்தவர்கள் இல்லை, தேவலோகத்தில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. தேவலோகம். ஓகே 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 ஓகே. இது வந்து கைலாசி தான் புதுசு தான் வந்து பார்ப்பாங்க. ஓ, கைலாச குகை ப்ரோ. ஆமாம், இது அடியில் இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடம் கைலாச குகை. உள்ளீங்களா? ஆமாம், அடியில் போகலாம்.
உள்ளே போகலாமா? போகலாம். போயிட்டு அங்கே உட்கார, நீங்கள் சொன்னீங்களா அந்த உட்கார மாதிரி இருக்குன்னு, இங்கே உட்காரலாங்க. இருந்தால் இதுக்குள்ளெல்லாம் வந்து பெரிய குகை இருக்குங்க. இல்லை மரத்துக்குள்ளே இதுக்குள்ளே. ஆமாம். உடம்பு அந்தளவுக்கு சின்னதாக நடக்கலாம் உள்ள முடியும். அவர் பக்கத்தில் வந்து பயந்துட்டு ஐயோ என்ன நீங்கள் ராவரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க உலகத்தில். அதில் ஒரு குச்சி இப்படின்னு வச்சு என்ன பண்ணுறீங்கன்னு எதுவும் கேட்டார். எனக்கு பயமாயிருச்சு. ஐயோ அடிச்சு ஒரு மாதிரி இருக்கா பிடிக்கிறாங்க. வச்சுச்சோ வாங்க குளிச்சுட்டு உள்ள பாருங்க. இதுக்கு மேலே வந்து பாவை இருக்குது. தெரியுது ப்ரோ. தீபம் வச்சுருக்காங்களா? சிவலிங்கம். தீபரி சிவலிங்கம் இருக்குது. ஆமாம், உள்ளே போனாங்க. குளிச்சு தான் போகணும். அப்புறம் தான் நெக்ஸ்ட் வீக் கூட போய்க்கலாம். ஆமாம், எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அவரை பார்க்க எனக்கு லைட்டாக ரொம்ப கையில் குளிங்க டக்குன்னு வந்து. சரிங்க, ஓகே. YTF இது ஒரு குகை, அது ஒரு குகை. இது வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு வந்துட்டார். ஓகேங்க. YTF லைட்டாக கொஞ்சம் என்னன்னு தெரில, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். ஆனால் பட் இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் பயமாக இருக்குங்க. எனக்கு என்ன பயம்னா பூரா குரங்கு வந்து நிறையா இருக்குங்க. மோஸ்ட்லி அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது. 1-2லாம் இல்லை, நிறையா இருக்குது. யாரை கேட்டாலும் ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, நல்ல மனசு இருந்தால் கடிக்காது அப்படின்றாங்க. இது வரைக்கும் எனக்கு கடிக்கல. மேலே அவர் உட்காந்துருக்காரு, எடுக்கலாமா வேணாமா? ஓகே, இல்லை YTF அப்படி போயிடலாம். நீங்கள் YTF அங்கேருந்து இப்போ கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஏன்னா நான் திருப்பி வந்து நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 o'clock. இன்னும் ஒரு 1 மணி நேரம் திறந்துருக்கும். அக்கா வரேன்னு சொன்னாங்க, வந்துகிட்டு இருக்காங்க. அவர் ப்ரோ வந்து அப்படியே அங்கேயே இருந்துட்டாருங்க. அங்கே ஒரு வேலை அப்படின்ட்டு அங்கேயே இருந்துட்டார். எல்லோரும் என்னையவே பார்க்குறாங்க. ஓகே. ஆனால் அங்கே ஒரு ஷாக்கிங், ஒரு சித்தர் மாதிரி இருந்தார். அவர் எப்படி என்னன்னா வீடியோ எடுத்ததை பார்த்து அவருக்கு பிடிக்கல. என்னப்பா பண்ணுறீங்க, அவர் என்னப்பா பண்ணுறீங்கலாம் கேட்கல. அவர் ஏதோ கேட்டார், சாமி இதெல்லாம் பண்ணாதையா, இது எதுக்கு எடுக்கிறையோ என்னமோ கேட்டார். நான் மறந்துட்டேன். ஆனால் அவர் கேட்டுனே சரியான பயங்க. இன்னொன்று பக்கத்தில் குச்சி வச்சுருந்தார், போட்டு வெளுத்திடுவார் அப்படின்னு பயந்துட்டு. இன்னொன்று அந்த காட்டுக்குள்ளே போகிறதே பயமாக தாங்க இருக்குது. அந்த திருப்பி பார்த்து சிரிக்கிறாரு. இருங்க அவர் காட்டுறேன். அந்த மனுஷன் தான் நின்றுட்டுருக்காரு பாருங்கள். என்னை பார்த்து கிறுக்கு நினச்சிட்டார் போல். ஓகே, ஒன்றும் தப்பு இல்லை. யாராவது மொபைலை பார்த்து லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருந்தால் அப்படி தான் நினைப்பாங்க. ஆமாம், சரி YTF நான் வந்து ஃபுல்லாக வந்து வீட்டுக்கு போயிட்டு 2-3 சம்பவம்லாம் நடக்குதுங்க. பாருங்களேன், எனக்கு சிரிப்பு, எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வருது. அவர் பண்ணுறத பார்த்தா எனக்கு இன்னொரு பக்கம் சிரிப்பு. சரி, எல்லாம் இருக்கிறதா, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, இந்த கோயிலுக்குள்ளே போகிறது வந்து விலாக் வந்து எடுக்க முடியாதுங்க. ஏன்னா சார்ஜ் சுத்தமாக இல்லை, சடவுன் ஆக போகுது. வீட்டுக்கு எப்படி மேப்பை போட்டு போகிறேன்னு தெரில YTF. நான் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன் YTF. ஆனால் 2-3 சம்பவம் இருக்குங்க. அந்த சம்பவம் சொல்கிறேன் பாருங்களேன். இன்னும் ஒரு பயமாகவும் இருந்துச்சு, புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. அதை நான் விலாகில் பார்த்துருப்பீங்க. அதை நான் வந்து எதையும் சொல்லலை, அந்த இடத்துல சொல்லவும் முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு தனியாக உங்களோட சொல்கிறேங்க YTF. இங்கேருந்து முதல்ல வீட்டுக்கு போகணும். 120 கிலோமீட்ரு. எப்படா வீட்டுக்கு போகன்றது. வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் வந்து கன்டினியூ பண்ணுறேங்க.